நெல்லிக்கனி பற்றி ஒரு கவி. துவர்ப்புச் சுவை நிறைந்த கனி, இரத்தத்தை தூய்மைப்படுத்தும் கனி, சோம்பலை துரத்தும் கனி, சுறுசுறுப்பூட்டும் கனி, உடல்நலம் காக்கும் கனி, உள்ளம் பேணும் கனி, விஷ்ணு தெய்வத்தின் விசேஷக் கனி, அதியமான் ஔவைக்கு அளித்த கனி, ஆயுள் பலமளிக்கும் கனி, விட்டமின் சி நிறைந்த கனி, ஆப்பிளுக்கு இணையான கனி, இளமையோடு வாழ வைக்கும் இனிய கனி, பல இன்னல்கள் நீக்கும் இக்கனி. ஆம், பல இன்னல்கள் நீக்கும் இக்கனி, ஊறுகாய் போட உகந்த கனி, தேனில் ஊற வைத்து சுவைத்தால் தித்திக்கும் தேன் நெல்லிக்கனி. மூத்தோர் சொல்லும் முற்றிய நெல்லிக்கனியும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும் என்ற பழமொழியை உருவாக்கிய கனி, எளியோரும் வாங்க உகந்த கனி, தருமசீலை ஆதி சங்கரருக்கு பிச்சையிட்டு பாக்கியம் பெற்று தம் இல்லத்தில் தங்க நெல்லிக்கனி மழை பொழிய வைத்த மாபெரும் சக்திக்கனி, அனைத்துக்கு இணையாக அன்னத்துக்கும் இணையாக உண்ணக்கூடிய அமுதக்கனி நெல்லிக்கனி. ஆம், அனைத்துக்கும் இணையாக அன்னத்துக்கு இணையாக உண்ணக்கூடிய அமுதக்கனி இந்த நெல்லிக்கனி. பக்தியில் கனகதாரா சோஸ்திரம் உருவாக உறுதுணையாக இருந்தது நெல்லிக்கனி. தேவலோகத்தில் இந்திரன் உண்ட அமுதத்தில் துளி பூலோகத்தில் விழுந்து விதையாய் வேரூன்றி முளைத்து மரமான நெல்லி. வழிபட்டார்க்குரிய வரம் பெற்ற வரதான கனி, வழிபட்டார்க்குரிய வரம் பெற்ற வரதான கனி. இம்மரம் இருக்கும் இல்லத்தில் மகாலட்சுமி வாசம் செய்யும் வளங்கனி, மகாவிஷ்ணுவின் அருள் பெற்று வரம் பெற்ற ஹரிபலம் பெற்ற கனி. துவாதசி என்று உணவில் சேர்த்து கொண்டால் ஏகாதசி விரத பலன் பெறும் பலம் மிகுந்த பைங்கனி. மருத்துவ குணம் படைத்த மகாகனி, கிணற்று நீரை தூய்மைப்படுத்த கிராமங்களில் பயன்படுத்த நெல்லிக்கட்டையிடும் வழக்கம் பெற்ற கனி, பசுமையும் மஞ்சளும் கலந்த வண்ணத்தில் தோற்றமளிக்கும் உருவத்தில் சிறிய கனி, உதவுவதில் பேராற்றல் பெற்ற பெரும் பலம் கொண்ட பெரிய கனி, சாராக பிழிந்து பருகவும் ஏற்ற கனி என நெல்லிக்கனியின் பெருமையை நேர்த்தியாய் கவி படைத்த அடியேன் தாய்த்தமிழில் தனியா தாகம் கொண்டு சிறுவாணி நீர்ப்பாயும் சிறப்பான கோவையிலிருந்து செந்தமிழ் அரசி திருமதி தேன்மொழி ராஜமாணிக்கம்.